So guys, ஃபஸ்ட்டு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. பையன் வந்து 11K ஓட்டி அதோட ஓனர்ஷிப் ரிவ்யூ வண்டியோட மெரிட்ஸ் டிமெரிட்ஸ்லாம் எல்லாமே சொல்லியிருப்பீங்க. மோஸ்ட்டாக சப்ஸ்கிரைபரோட பதிலாக வந்து அந்த வீடியோ ஆன்சர் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், மேலே ஐகார்டில் வந்துடும், இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சு வந்துக்கோங்க. ஸோ இது வந்து 2வது எபிசோட், சரிங்களா? ஸோ 2வது எபிசோடில் எது பற்றி நம்ம கேட்க போகிறோம்? பையன் வந்து மூணார் போயிருக்கான். ஸோ மூணார் போயிருந்தாலும் அவனோட ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸு, லாங் டிரைவ் எக்ஸ்பீரியன்ஸு, வண்டி எவ்வளோ பெட்ரோல் எவ்வளோ செலவாயிருக்கு, ஏன்னா வந்து சிட்டிக்கு பெட்ரோல் டிஃபர் ஆகும், ஹைவேக்கு பெட்ரோல் டிஃபர் ஆகும், லைக் மைலேஜ் டிஃபர் ஆகும். ஸோ அதெல்லாம் என்னதுன்னு ஃபுல்லாக டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன பண்ண தெரியுமா, இன்ட்ரோ பார்த்துட்டு வரணும். போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ ஃபைனலி பேக் டு த செகண்ட் எபிசோட் வித் திஸ் பாய், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பேசுகிறோன்னா, மூணார் ரைடு பற்றி. ஸோ ஒரே கேள்வி தான், சிம்பிளாக. மூணார் ரைடு வந்து டோட்டலாக எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ ஆகிடுச்சு, மைலேஜ் எவ்வளோ கொடுத்தது, ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் என்னது, அந்த நேரத்தில் லாங் ட்ரைவ் பண்ணும்போது என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணேன்? ஆக்சுவலி லாங் ட்ரைவில் வந்து டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணது வந்து மெயின்லி இந்த லைட்னால வந்து நான் டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணேன். மார்னிங் வந்துட்டு ஒரு 3 o'clock கிளம்புனேன். அப்போ வந்துட்டு லைட் வந்து ஆக்சுவலி சரியில்லை நம்மளுக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், வைசர் ஓப்பன் பண்ணிகிட்டே தான் வந்து வண்டி ஓட்டியிருந்தேன். ஒரு 6 o'clock வரைக்கும், சன்லைட் வரைக்கும் ஒரு 80 தான் ஓட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் ஆஃப்டர் சன்ரைஸ் ஆனவொடனே தான், அந்த டீ குடிச்சோடனே தான் வந்துட்டு வெயில் வந்தது தான் வண்டி வந்து கொஞ்சம் ஸ்பீடாக ஓட்ட ஆரம்பித்தேன். ஏன்னா இந்த லைட்டை வச்சு நான் நம்பி ஓட்ட முடியாது. ஆக்சுவலி இன்கேஸ் சடனாக வந்து ஒரு பள்ளம் வருது, ஒரு ட்ரைனேஜ் இருக்குது, நம்மளுக்கு தெரியாது, யாராச்சும் வந்து நடுவில் கிராஸ் ஆகிட்டா கூட நம்மளுக்கு ஒரு 50 மீட்டர்ஸ் வந்து எனக்கு கண்ணே தெரில. ஆக்சுவலி ஒரு 10 மீட்டர்ஸ் 20 மீட்டர்ஸ் தான் தெரியும். இப்போ நான் ஒரு 80 ஸ்பீடில் போகிறேன், டப்புன்னு ஒரு 50 மீட்டர்ஸ் யாராவது ஒருத்தவங்க கிராஸ் பண்ணிட்டாங்கன்னா என்னால் வந்துட்டு டப்புன்னு பார்த்துட்டு ரியாக்ட் ஆகிட்டு நான் வந்துட்டு அந்த டைம் எனக்கு கம்மியாக இருக்கும், பிரேக்கும் வந்துட்டு நம்ப முடியாது, டப்புன்னு அடிச்சு. ஸோ அதாவது நம்ம ஒரு லாங் ட்ரைவ் போகிறோம், அதாவது ஏர்லி மார்னிங் ரைடு போகிறோம், இல்லை ஈவினிங் ரைடு போகிற மாதிரினா ஃபாக் லைட் கண்டிப்பாக மஸ்ட் வேணும். ஏன்னா இந்த ஹெட்லைட்டே உங்களுக்கு நம்மளுக்கே தெரியும். அது ஹெட்லைட் இல்லை, நான் இப்போ வாங்கி வச்சுருக்கேன், இன்னும் நான் போடல வண்டிக்கு. அடுத்த ரைடு ஃபெப்பில் போகிறேன், போகும்போது வந்து கண்டிப்பாக அங்கே போட்டுருவேன். ஆக்சுவலி அது வரைக்கும் வந்து வீட்டில் வச்சுருக்கேன் ஃபாக் லைட்டும் அசார் லைட்டும். அடுத்து என்ன இன்னொன்றுன்னா, நம்மளுக்கு க்ரூசிங் படி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லா க்ரூசிங் ஸ்பீட் தான். ஆக்சுவலி நான் இனிஷியலாக வந்துட்டு நல்லா முறுக்கி ஓட்டேன், ஒரு 105 110 க்ரூஸ் பண்ணி போனேன். ஆக்சுவலி அப்போல்லாம் இன்ஜின் நல்லா ஹீட் ஆச்சு, ஸ்ட்ரெஸ் ஆச்சு. ஸோ அந்த டைமில் எனக்கு மைலேஜ்லாம் வந்து ரொம்ப ட்ராப் ஆகிடுச்சு. ஒரு 38 தான் வந்திருக்கும். நான் செக் பண்ணுவேன், ஒரு கரெக்டாக ஒரு 350 கிலோமீட்டர்ஸ் போகணுன்னு கரெக்டாக வந்து பெட்ரோல் போட்டு டேங்க் திருப்பி ஃபுல் பண்ணிட்டு டிவைட் பண்ணி பார்ப்பேன் எவ்வளோ வந்துருக்குன்னு பார்க்கும்போது அப்போ எனக்கு 38 தான் வந்துச்சு திருப்பி. ஏன்னா ஆக்சுவலி ஒரு இது மட்டும் தான் சொல்லணும், ஹில்ஸ் அப்போ ஓட்டும் போது எல்லோரும் கம்மியாகும்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து எனக்கு மட்டும் அது கம்மியாகலை. ஏன்னா எனக்கும் தெரில. ஆக்சுவலி நாங்கள் வந்து வால்பாறை மூணாருக்கு அப்புறம் வந்து ஒரே ஒரு வாட்டி தான் பெட்ரோல் போட்டேன். அதுக்கப்புறம் இந்த மூணார் வந்ததுக்கப்புறம் ஒரே வாட்டி, அதுக்கப்புறம் ஒரு வாட்டி ஃபுல் டேங்க் பண்ணி ஓட்டிட்டு இந்த வால்பாறை, இந்த அதிரப்பள்ளி எல்லாமே சுற்றிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து ரிட்டர்ன் வரும்போது நான் ஒரு வாட்டி பெட்ரோல் போட்டேன். நான் வந்துட்டு சம்திங் மைலேஜ் பார்த்தீங்கன்னா வந்து 45 வந்துச்சு எனக்கு. ஹில்ஸு ஓட்டினது ஃபுல்லாக ஹில்ஸு ப்ளஸ் ஆஃப் ரோட் பண்ணது எல்லாமே சேர்த்து ஸ்லோப்பில் தான் ஏற்றினேன். ஆக்சுவலி ஸ்லோப் ஏற்ற போது ஒரு ஃபன் ஆச்சு. நான் பின்னாடி உட்காந்துட்டேன், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் தான் முன்னாடி உட்காந்தான். இப்படி தான் ஏறிச்சு, இப்படி ஃபுல்லாக இப்படி தான் இருந்துச்சு. இறங்கும் போது சூப்பராக இருக்கும், ஏன்னா இந்த ஸ்லோப்பில் இறங்கும் போது சூப்பராக இருக்கும், ஏறும் போதும் சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி நான் பின்னாடி உட்காந்துட்டேன், டப்புன்னு என்ன பண்ணிட்டான், கிளச்சு வந்துட்டு டப்புன்னு விட்டு கிளச்சு லைட்டாக முறுக்கிட்டான். என்ன ஆச்சுன்னா இப்படி தூக்கிச்சு வண்டி வீலிங் டே எப்படா வண்டி தூக்குது எப்படா, டேய் நீ தப்புன்னு முறுக்குனா அப்படி தாண்டா தூக்கும், நீ கரெக்டாக அப்படியே வச்சுட்டே ஓட்டணும் ஒரு 20லே, இல்லைனா வந்துட்டு ஏறாது. நானும் பின்னாடி வெயிட்டாக இருக்கேன், நீ கொஞ்சம் வெயிட்டாக இருக்கடா, வண்டி வெயிட் அவ்வளோ இல்லைடா, நீ டப்புன்னு ஏதாவது ஒரு பின்னாடி வெயிட் கொடுத்தோன்னா அது ஏறிடும்டா சொன்னேன். அவனுக்கு டப்புன்னு பயத்தில் அதுக்கப்புறம் ஓட்டிட்டான். டோட்டலாக அந்த பெட்ரோலுக்கு எவ்வளோ செலவாக இருக்குது? பெட்ரோல் பார்த்தீங்கன்னா வந்து 1700 கிலோமீட்டர்ஸ் ஓட்டினேன். பெட்ரோல் பார்த்தீங்கன்னா ஒரு 44 லிட்டர் போட்டிருக்கேன். ஆக்சுவலி மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 40, ஆவரேஜாக 40 40 வருதா? பரவாயில்லையா? ஆனால் 40 வந்து ஓட்டுற பொறுத்து. ஆக்சுவலி இப்போ 100 மேலே நீ க்ரூஸ் பண்ணிங்கன்னா வண்டி வந்து 37 38 தான் தரும். இன்ஜின் ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஆகும், இன்ஜின் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக ஹீட் ஆக ஆரம்பிச்சுன்னா நம்ம 37 38 தான் தரும். அப்போ நீங்கள் ஸ்மூத்தாக 80 90 ஓட்டிட்டிங்கன்னா நல்ல மைலேஜ் 40 தரும். லாங் டிரைவ் ஓட்டும் போது இந்த கம்ஃபர்டபுள், அப்புறம் பில்லியன் உட்காரும் போதெல்லாம் பில்லியன்லாம் கம்ஃபர்டபுள் சான்ஸ் இல்லை. நான் சோலோவாக தான் போனேன். ஓகேவா? இப்போ பில்லியனாக போனேன்னா இங்கே தொட்டு பாருங்கள், ஒன்றுமே இருக்காது குஷனு. எனக்கும் வந்துட்டு ஒரு 100 கிலோமீட்டர் மேலே உட்காந்தாலே எனக்கே வந்து வலிக்குது. ஆக்சுவலி அது உண்மையாக ஒத்துக்கணும். 100 கிலோமீட்டருக்கும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்கலாம். அது 100 கிலோமீட்டருக்கு அப்புறம் வந்து நீ கன்ஃபார்ம் நீ பிரேக் எடுத்துகிட்டு தான் வந்துட்டு ஓட்டணும். இல்லைனா வந்துட்டு இதை நீ வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி கொஞ்சம் குஷன்லாம் ஆட் பண்ணனா நீ ஒரு 150 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஆனால் அதுவும் ஓட்ட முடியாது, ஏன்னா நம்ம சிசியை வந்துட்டு வண்டி ஸ்ட்ரெஸ் ஆகும், ஹீட்டாக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் வண்டிக்கு வந்து நமக்கு ரெஸ்ட்டு விடணும். ஆக்சுவலி இப்போ வந்து பேசிக்காக லாஸ்ட்டான கேள்விக்கு வந்துடலாம். அதாவது ஒரு லாங் ரைடு போகிறோம், எக்ஸ்பல்ஸ் வச்சு போகிறோம், என்னென்னா மெயினாக பார்க்க வேண்டியிருக்கு? முதல் பார்க்க வேண்டியது வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ஃபாக் லைட் போடுறீங்க, கண்டிப்பாக போடணும். நீங்கள் சோலோ வந்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே வந்து இந்த பின்னாடி வந்து நம்ம போட தேவையில்ல, அந்த
அது என்ன டாப் பாக்ஸ் போடுவாங்கல்ல, டாப் பாக்ஸ் போடுவாங்க. லக்கேஜ் கேரியர் வந்து லக்கேஜ் கேரியர். அந்த பிளேட் வந்து நம்ம போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் சோலோ ஓட்டிங்கன்னா இன்கேஸ் நீங்கள் டபுள்ஸில் போனீங்கன்னா வந்துட்டு இதை எடுத்துகிட்டு ஜஸ்ட் அந்த இங்கே போட்டு ஆகணும். ஏன்னா இங்கே நான் லக்கேஜ் கட்டிட்டேன், எனக்கு வந்து தேவையில்லை. ஆக்சுவலி பில்லியனோட போகும்போது வந்துட்டு கண்டிப்பாக இது வந்து போட்டு ஆகணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா வந்துட்டு சென்டர் ஸ்டாண்ட் வந்து நான் வந்து ப்ரிஃபரபிள் பண்ண மாட்டேன் ஆக்சுவலி ஓப்பனாக. ஏன்னா எனக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ஒரு 35 mm to 40 mm குறையுது. அப்போ 220 mmலேருந்து நீங்கள் கம்மி பண்ணுன்னா ஜஸ்ட் ஒரு 180 போயிடும். இப்போ ஜஸ்ட் ஒரு நார்மல் வண்டி இருக்கிற கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்துடும். ஸோ அதனால வந்துட்டு அது மட்டும் போயிடாதுங்க. பட் லூப் வந்து 500 km ஒரு வாட்டி வந்து விஸ்டான ஒரு செயின் லூப் வாங்கி வச்சுருந்தேன். 500 km ஒன்ஸ் அடிச்சுட்டே இருந்தேன். அதனால வந்து செயின் நாய்ஸு எதுவுமே வரல, பக்காவாக இருந்துச்சு. இன்னொன்று டயருக்கு மட்டும் காற்று மட்டும் வச்சுருந்தீங்க லாங் ரைட்டு அடிக்கவே அடிக்காதீங்க. மெயின் ரீசன் ஏன்னா வந்துட்டு இன்கேஸ் நீங்கள் ஓட்டுங்க 80-90 தான் ஓட்ட போகிறீங்க. அப்போ என்ன ஆகும்னா ஹீட் ஜென்ரேட் ஆகும் டயரில். ஸோ ஹீட் ஜென்ரேட் ஆகும்னா ப்ரெஷர் வந்து ஆக்சுவலாக வந்துட்டு டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும். டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும் என்ன ஆகும், ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் வந்துட்டு ஹைவேலாம் போகும்போது ஒன்ஸ் ஒரு வாட்டி முன்னாடி வந்து கரெக்டாக டயர் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி கரெக்டான டயர் ப்ரெஷர் இந்த வண்டிக்கு எவ்வளோ 38 போட்டுருங்க. ஓகே 40 போட வேணாம், ஏன்னா 38 போதும். 38 இங்கே 25 வரும், 28 போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட்டில் 28 பின்னாடி 38 அந்த போதும். ஓகே அது கம்மியாகவே கொஞ்சம் அடிச்சுக்கோங்க. ஏன்னா ஹைவே போகும்போது இந்த டெம்பரேச்சர் வந்து டயர் தேயும் போது டெம்பரேச்சர் அதிகமாகும் போது ப்ரெஷர் வந்து ஏறும் நம்மளுக்கு. ஸோ அதனால் வந்து டயர் மட்டும் காற்று மட்டும் அடிச்சுட்டு. இப்போ லாங் ரைடில் போகும்போது வண்டி இன்ஜின் ஹீட்டு எப்படிலாம் ஆகுது, ஹீட்டிங் இஷ்யூவில் எப்படி தெரியுதா இல்லை பரவாயில்லையா? ஹீட்டிங் இஷ்யூ ஆக்சுவலி நான் என்ன பண்ணிட்டேன், 120 முறுக்கிட்டேன் இனிஷியலாக. முறுக்கிட்டுக்கப்புறம் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹீட்டு தெரிஞ்சிருச்சு. நீ அப்படி வண்டியை வந்து ரெவ் பண்ணாமல் அந்த கான்ஸ்டன்ட் ஸ்பீடில் நம்ம ஓட்டி இருக்கும்போது வந்துட்டு பக்கா அந்த இன்ஜின் ஹீட்டிங்கு எதுவுமே இல்லை, அந்த ஸ்மூத்து ரிஃபைன்மெண்ட்டு எல்லாமே நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து டோட்டலாக இங்கேருந்து மூணார் போகிறதுக்கு டோட்டலாக 7 கிலோமீட்டர் இருந்தது உனக்கு? மூணார் இங்கேருந்து போனால் ஒரு 620 km இருந்துச்சு. அதாவது 620 to 650. ஸோ அப்படி போகும்போது எத்தனை கிலோமீட்டர் கழிச்சு ஒரு பிரேக் விட்டேன், லைக் இந்த பைக்கில் வந்து இவ்வளோ கிலோமீட்டரில் பிரேக் விடலாம்? ஆக்சுவலி நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து என் ரைடு பார்த்தீங்கன்னா கந்தலூர், மூணார், அதுக்கப்புறம் வந்து வால்பாறை, அதுக்கப்புறம் வால்பாறையிலேருந்து ஒரு இடத்துல தங்கிட்டு அதிரப்பள்ளி போயிட்டு திருப்பி அந்த இடத்துக்கு வந்து கிளம்புற மாதிரி பிளான். ஆக்சுவலி நான் இங்கேருந்து கந்தலூர் போகும்போது அரௌண்ட் வந்து ஒரு 580 km சம்திங் வந்துச்சு. ஓகேங்களா, நான் பிரேக் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 times பிரேக் எடுத்துருப்பேன். அதே ஆவரேஜாக அந்த 100 கிலோமீட்டர் வந்து பிரேக் எடுத்துகிட்டு போனேன். ஸோ மூணார் போகும்போது வந்து பிரேக் அவ்வளோ எடுக்கல, ஜஸ்ட்டு ஒரு 1 பிரேக் தான் எடுத்தேன். ஆக்சுவலி சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் பிரேக் எடுத்தேன். ஆக்சுவலி மற்றபடி பிரேக் எடுக்கல. திருப்பி ரிட்டர்ன் வரும்போது இந்த வால்பாறை மூணார்லேருந்து அடுத்து வால்பாறை போகும்போதும் அதுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு 2 times பிரேக் எடுத்தேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் சோலையா டேம்னு ஒரு இடம் இருக்கும். அது ஆக்சுவலி அது செம்ம ஒரு பாப்புலரான இடம் ஆக்சுவலி அங்கே வால்பாறையில். அதுக்கு பக்கத்தில் வந்து இந்த கேரளா தமிழ்நாடு பார்டரில் தான் நான் ஸ்டே பண்ணேன். ஆக்சுவலி அங்கேருந்து அதிரப்பள்ளி வந்து 60 km. அந்த 60 km நீங்கள் ஓட்டுறீங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஆக்சுவலி செம்ம ரைடு எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா வந்துட்டு ஃபுல்லாக வந்து ஒன் லைன் தான் ரோடு, டபுள் லைன் இந்த மாதிரி கோடு போட்டு டபுள் லைன்லாம் இருக்காது. ஃபுல்லாக வந்து ஆஃப் ரோடாகவே இருக்கும் 20 km. ஆக்சுவலி எக்ஸ்பல்ஸ் வச்சுருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். எந்த அட்வென்ச்சர் பைக் இருந்துச்சுன்னா சூப்பரான உங்கள் வண்டியோட ஃபுல் கேப்பபிலிட்டி வந்து அங்கே டெக்ஸ்ட் பண்ணலாம். நீ உன்னோட ஸ்கில்லே வந்து நீ சேலஞ்ச் பண்ணி, ஏன்னா வந்து ஒரு கார் வருது இப்படியே வருது, காரு ஒரு இவ்வளோண்டு சின்ன கேப்லேயே அந்த ஜல்லிக்கல்லாம் இருக்கும் ஆக்சுவலி. ஓகே, அப்போ நீ வந்து தெரியாமல் பிரேக் அடிச்சா நீ கொஞ்சம் லெஃப்ட் ரைட்டு வாரிடுவேன். நீ அந்த பிரேக் அடிக்காமல் நீ கரெக்டாக அந்த கேப்புக்குள்ளேயே நீ போயிடணும். அப்போ உனக்கு சின்ன சின்ன விஷயம் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும். அந்த மாதிரி விஷயம் ஆஃப் ரோடு வந்து நான் இந்த கொடைக்கானல் போன அளவு கூட எனக்கு இடமே மாட்டல. இந்த அதிரப்பள்ளி அந்த ரோடு போகிறதுக்கு அது மட்டும் தான் ஆஃப் ரோடு மீன்ஸ் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இல்லை. இந்த கல் அதெல்லாம் இருக்கும்போது நான் இன்னொன்று ஆஃப் ரோடில் வந்துட்டு நம்ம நிற்கும் போது என்ன ஆகுதுன்னா வந்துட்டு எனக்கு கை ரொம்ப வலிக்குது, ரொம்ப குனிஞ்சி ஓட்ட மாதிரி இருக்குது. ஸோ அதாவது நம்ம வந்து இது ஒன்று ஹேண்டில் பார் ரைசர் போடணும் இல்லை ஹேண்டில் பார் மாற்றணும். 2 ஆப்ஷனுக்கு. ஹேண்டில் பார் ரைசர் வந்து 1400. ஹேண்டில் பார் ரைசர் போட்டிங்கன்னா சிட்டியில் வந்து கம்ஃபர்டபுள் இருக்குமான்னு எனக்கு தெரியல, அது மட்டும் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஓகே, லாங் ரைட்னா உங்களுக்கு பொசிஷன் வந்து கரெக்டாக இருக்கும். இது நம்மளுக்கு சிட்டி ரைடு ஹைவே ஓட்டு க்ரூசிங்க்கு நல்லாயிருக்கு. ஆஃப் ரோட் போகும்போது நான் இப்படி குனிஞ்சிடுறேன் வண்டி, நான் இப்படி தான் இருக்கணும். இப்போ குனியும் போது வந்துட்டு எனக்கு கம்ஃபர்டபுளாக கை வலிக்குது, ஷோல்டர் வலிக்குது, கை வலிக்குது. சரி, ஸோ வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பல்ஸில் வந்து லாங் ரைட் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி என்னென்ன டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணிங்க, என்னென்ன வந்து அட்வான்டேஜ் ஃபேஸ் பண்ணிங்க, அதுவும் வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ வந்து நான் உங்களுக்கு சொன்னேன்ல, செகண்ட் எபிசோடில் வந்து ஃபுல்லாக அந்த பையன் வந்து மூணார் போயிருக்கான். ஸோ அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தேர்ட் எபிசோடில் லாங் ட்ரைவ் பற்றி பேசணும் சொல்லுங்கள். பட் இந்த வீடியோவில் வந்து ஆல்மோஸ்ட் ரெண்டுமே சேர்த்து மர்ஜ் ஆகி கவர் பண்ணிட்டேன், சரிங்களா? பட் அதுக்குன்னு தேர்ட் எபிசோட் போட மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக போடுவேன். ஸோ தேர்ட் எபிசோடில் வந்து என்ன தெரியுமா கதை, நான் வந்து ரீசெண்டாக ECU அப்டேட் பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். லைக் ரொம்ப டீட்டெயிலாக போடல, ப்ரீஃபாக சின்னதாக வந்து ஒரு 1 minute தான் அரௌண்ட் வரும். ஸோ அதுதான் போட்டேன். இந்த மாதிரி ECU அப்டேட் வருது, உங்கள் லோக்கல் ஷோரூமில் பண்ணிக்கோங்க, அதை பற்றி தான் நான் வீடியோ
வீடியோ போட்டிருப்பேன். பட் இந்த அடுத்த 3rd எபிசோடில் ஈஸியோ அப்டேட் பற்றி ஃபுல்லாக வந்து 2 பேர் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி ஏன்னா நிறைய கமெண்ட்ஸில் கேட்குறீங்க ப்ரோ ஈஸியோ அப்டேட் ஃபுல்லாக சொல்லுங்கன்னு. ஸோ நெக்ஸ்ட் அந்த வீடியோ தான் இருப்போது. ஸோ அது வரைக்கும் ஸ்டே டியூன். ரெமோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் 3rd எபிசோடில். பை. நான் ஷூட் எங்கே திரும்ப பண்ணேன், இதோ இந்த பர்டிகுலர் பாயிண்டில் தான் ஷூட் பண்ணேன். ஸோ வந்து என்னோட கேமராமேன் வந்து இங்கே தான் நின்றுட்டு இருந்தான். ஸோ இங்கே நின்றுட்டு வீடியோ வந்து இப்படி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து எடுத்து பேசியிருந்தா சரிங்களா. ஸோ இங்கே என்ன கதைனா ஃபுல்லாக கொசு தொலை. ஏன்னா நான் பேசும்போதே வந்து இந்த பாருங்க பேசும்போதே வந்து கொசுலாம் கடிச்சிருந்து பையன் வர ஷார்ட்ஸ் போட்டிருக்கான். நானும் வந்து ஒரு கட்டத்தில் பார்த்துட்டு இருக்கேன். டே கேமரா பாடுறா, கேமரா கரெக்டாக ஆங்கிள் இருக்கான்னு. பையன் யார் தெரியுமா, உங்களுக்கு தெரியும் யார் இருக்கான் இந்த பையன் இல்லை பாருங்கள் ஷார்ட்ஸ் போட்டு வந்திருக்கான் சரிங்களா. கொசு செம்ம கடிக்குது. நான் அவரை பயந்துருந்தேன், ஐயோ இவனுக்கு வந்து வீடியோ சொதப்பிடுவோன்னு. பரவாயில்ல வீடியோ கரெக்டாக எடுத்து வந்து கொடுத்துட்டான். ஸோ இப்போ நீங்கள் வந்து வீடியோ முடிக்கிறேன். ஸோ வீடியோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ பாய்.